Hello friends, welcome to my channel happyhomemakerradha. இந்த வீடியோல நம்மளுடைய உடம்புல எங்க சளி இருந்தாலும் அதை வெளியேற்றதுக்கான சிம்பிளான ஒரு கஷாயம் தான் பார்க்க போறோம். இது ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். வாங்க நம்ம எப்படி பண்றது and இதுல நான் என்ன சேர்த்திருக்கேன் அப்படிங்கறத பார்க்கலாம். 2 பேருக்கான அளவு தான் நான் இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை. எல்லாமே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இது சளி வெளியேற்றத்துக்கு மட்டும் இல்லாம கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தாலும் உடம்பு வலி இருந்தாலும் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தாலுமே கூட இது சரி பண்ணிடும். இது முசுமுசுக்கையில நெஞ்சில இருக்க சளியை ஃபுல்லா வெளியேற்றத்துக்கு இந்த முசுமுசுக்கையில யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒன்று இந்த முசுமுசுக்கையில. இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி தோசை பண்ணுறதுன்னு கூட நான் 2-3 வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் பிடிக்காதவங்க தோசையாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் இது கற்பூரவல்லி இலை. எங்கள் வீட்டில் பசங்க எல்லாத்தையுமே பிச்சு போட்டாங்க. ஸோ குட்டி குட்டியாக தான் இலை இருந்தது, அதனால் சின்ன இலையாக நான் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது துளசி. எங்கள் வீட்டில் ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, ஸோ கொஞ்சமாக எடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். கருந்துளசியாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. பெரிய பல் பூண்டாக இருந்துச்சுன்னா 2, சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா 3 எடுத்துக்கோங்க. அப்புறம் வெத்தலை, முருங்கைக்கீரை, வேப்பிலை. இது எல்லாமே எனக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு சில பொருள் கஷ்டமாக இருந்தனால நான் ஸ்டோர் பண்ணி வச்சு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சமாக காஞ்சிருக்கு. இப்போ இதெல்லாமே நம்ம கஷாயமாக பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் பூண்டை தட்டி போட்டுக்கணும், அப்போ தான் அந்த சாறு சீக்கிரமாக இறங்கும். அதுக்கப்புறம் மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தை கண்டிப்பாக நீங்கள் நசுக்கிலாம் போடக்கூடாது, அப்படியே தான் போடணும். ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இதை வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு முறை குடித்தாலே போதும். உங்களுக்கு சளி அதிகமாக இருக்குது அப்படின்னா 1 விட்டு 1 நாள் ஒரு 2 டைம் குடிங்க போதும். ஏன்னா இது உடம்புக்கு ஹீட் தரக்கூடியது. இதில் சேர்க்குறது எல்லாமே பாடி ரொம்ப ஹீட் ஆயிரும். அதுக்காக தான். இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லா இலையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் இதில் இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே கொதிக்கணும். இது கூட நீங்கள் தூதுவளை இலை கிடைச்சாலும் குப்பைமேனி இலை கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. குப்பைமேனி இலை அப்படிங்கிறது ஒரு 2-3 இலை சேர்த்தாலே போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கொதிக்கணும். மூடி வச்சு கொதிக்க விடக்கூடாது, ஓப்பனில் தான் கொதிக்க விடணும். இந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வர வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நிறைய பேர் இது மாதிரி நான் ஃபாரினில் இருக்கேன், எனக்கு இந்த இலையெல்லாம் கிடைக்காது, அப்படி இல்லைன்னா நான் இருக்க ஏரியாவில் இந்த இலையெல்லாம் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே போட்டிருக்க வீடியோஸ்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கவங்களாம் நீங்கள் இது ஒரு பொடி நாட்டு மருந்து கடையில் விற்கும். தனித்தனியாக வேப்ப இலை பொடி, முசுமுசுக்காய் இலை பொடி, அது மாதிரி அது எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ரொம்ப கம்மியாக ஒரு பிஞ்ச் போதும், எல்லாத்துலேயுமே ஒரு பிஞ்ச் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். மிளகு சீரகம் மட்டும் முழுசாக போட்டுக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா கொதித்து 1 டம்ளராக வந்துருச்சு. இதை நான் வடிகட்டிட்டேன். இதை ரொம்ப சூடாகவும் குடிக்கக்கூடாது, சுத்தமாக ஆறிப்பையும் குடிக்கக்கூடாது. கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி வெது வெதுப்பாக இருக்க டைமில் நீங்கள் குடிச்சிக்கோங்க. இந்த இலையோட கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது, அந்த அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம பூண்டு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பூண்டு நல்லா வெந்திருக்கும். அதையும் எடுத்து இந்த தண்ணி கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்ருங்க. பூண்டை நம்ம சாப்பிடும்போது நமக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமோ இருந்தால் கூட அதை சரி பண்ணிடும். இதுக்கப்புறம் மழைக்காலம் தான். ஸோ நம்ம வாரத்துக்கு ஒரு முறை நமக்கு சளி இருக்கோ இல்லையோ இதை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.